பசங்க கீரை சாப்பிட மாட்றாங்களா? இந்த மாரி கீரை சப்பாத்தி செஞ்சு கொடுங்க. நல்லா சாஃப்ட்டா டப்பாவே காலியா தான் வரும். ஒரு கட்ட அளவுக்கு பாலக்கீரை எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் போல் வேக வச்சாலே போதும். இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு, இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கோதுமை மாவு எடுத்துகிட்டு கூட ஒரு டீஸ்பூன் போல் ஓமம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, அரைச்சி வச்சுருக்க கீரையும் சேர்த்துட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசையுமோ அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மேலே ஒரு டீஸ்பூன் போல் நெய் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ரவுண்டாக தேய்ச்சிட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமேட்டா இதை போட்டுக்கோங்க. சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நிறைய நெய் சேர்த்துட்டு கூட கொடுக்கலாம். இப்போ மேலே நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 வாட்டி போல் பிரட்டி விட்டிங்கனாலே போதும். சூப்பராக பாலக் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.